ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆர்டிகுலேட்டட் 3D பிரிண்டட் ஷார்க். இந்த ஷார்க் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் ஆப்ஜெக்டாக பிரிண்ட் பண்ண ஒரு 3D ஆப்ஜெக்ட். இந்த டிசைன் வந்து இன்டர்நெட்டில் இருக்குது, அதை நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பிரிண்ட் பண்ணணும்னு நினச்சாலும் எடுத்து பிரிண்ட் பண்ணலாம். உங்கள்கிட்ட 3D பிரிண்டர் இருந்ததுன்னா, இல்லை அப்படின்னா எங்கிட்ட 3D பிரிண்டர் வாங்கலாம். மாடிஃபைடு வெர்ஷன் இருக்குது. ஸோ இந்த டிசைன் வந்து பிரிண்ட் பண்ணது வந்து என்னோடய மாடிஃபைடு எண்டர் 3 பிரிண்டரில் தான் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னாலும் இதே குவாலிட்டி எடுக்க முடியும் இதே பிரிண்டரில். இதை பற்றி இன்னொன்று எக்ஸ்ட்ரா விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இது ஃபிலமெண்ட் வந்து ஆன்டிக் ஃபிலமெண்ட், PLA பேஸ்டு தான். சிங்கிள் ஆப்ஜெக்டாக பிரிண்ட் பண்ணது. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம எதுவும் கனெக்ஷன்லாம் கொடுக்க தேவையில்லை. எந்த மாதிரி மூமெண்ட்லாம் இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய விங்ஸ் ஆட்ட முடியும், என்னோடய டீத் ஓப்பன் பண்ண முடியும், அதாவது வாயை ஓப்பன் பண்ணி டீத் பார்க்க முடியும். அப்புறம் டெய்ல்ஸ்லேருந்து எல்லாமே, பாடி எல்லாத்தையுமே ரொட்டேட் பண்ண முடியும். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ்லாம் இதெல்லாம் பண்ண முடியும் இந்த டிசைனில். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது, அதாவது ஆர்டிகுலேட்டட் டிசைன்ஸ் இருக்குது. ஸோ அதை வர வீடியோஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். Thank you. Please subscribe, like and share it with your friends.